ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சூப்பர் சமையல். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு. அதுக்கு என்ன தேவையான பொருள் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றி அதில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து ரொம்ப ஃப்ரை ஆக வேணாம், ஓரளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நம்ம இதில் வந்து கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரம் மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு நான் ஒரு மீடியம் சைஸு இது தக்காளி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதிலே வந்து கொஞ்சம் ஒரேகானோ, இந்த இதுக்கெலாம் போடுவோம் பாருங்கள், ஒரேகானோ வந்து 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது எண்ணெயில் ஃப்ரை ஆக வாசம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மணமாக இருக்கும். அதிலே மல்லித்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இங்கே பாருங்கள், மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எல்லாம் ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை ஆனதும் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி 2 நான் சின்னதாக இங்கே பாருங்கள் குட்டி குட்டியாக பிச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பிச்சுக்கோங்க நீங்களும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே போடுங்க, ஏன்னா நம்ம எல்லாம் சேர்த்துறதுல உப்பு இருக்கும் நார்மலாக சப்பாத்தியில் எல்லாம். இந்த கிரேவிக்கு மட்டும்தான் உப்பு. இதில் இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இவ்வளோதான் மஞ்சத்தூள் சேர்த்துறேன். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம், ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இங்கே பாருங்கள், 1/4 டீஸ்பூன் தான் சேர்த்துறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு இதுக்கு மேலே சேர்த்தாதீங்க, 2 சப்பாத்திக்கு அளவு இதுதான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கணும். நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன் கொஞ்சம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆனதும் சும்மா ஒரு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஆட் பண்ணதும் கொஞ்சம் இப்படி நல்லா லைட்டாக ஆட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சு கொஞ்சம் அந்த தண்ணி. இந்த தக்காளியில் வேகிறதுக்கு தான் அந்த தண்ணி ஆட் பண்ணுவோம். லைட்டாக லாஸ்ட்டில் ஆட் பண்ணுவோம் வணங்கின பின்னாடி. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை சைடில் பண்ணி விட்டு ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றலாம். மசாலா ஒரு சைடு ஆக்கி விடுங்க. அப்படி வச்சுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைடில் முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை ஆனதும் முட்டை அப்படி கிண்டி விடுங்க. இங்கே பாருங்கள், இது நல்லா இந்த முட்டையை மட்டும் கிண்டி விடுங்க. மசாலா அப்படி சைடில் இருக்கட்டும். எல்லாம் தூளாக இதை உடச்சி விடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த மசாலா முட்டை எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1/4 கப்பு ஊற்றிக்கங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வர வைங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நல்லா கொதிக்குது. இதுலேயும் வந்து நம்ம குட்டி குட்டியாக சப்பாத்தி பிச்சு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நான் சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி அப்படியே நல்லா இது பண்ணுங்கள். சப்பாத்தியை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். சப்பாத்தி சப்போஸ் மிஞ்சிருச்சுனாலோ, சப்பாத்தி எக்ஸ்ட்ரா நீங்கள் செஞ்சீங்கனாலோ, ஃப்ரெஷ்ஷான சப்பாத்தியில் எதில் வேண்டாலும் இது செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான டிஷ்ஷு தான். சட்டுன்னு ஆயிரும். பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.